கவுன்சிலர் ஏன் வந்து பார்க்கணும்னா போன வருஷம் கட்சிக்காரெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா இப்போ கவர்மெண்ட் ஆளுங்க வந்துட்டாங்கன்னா இப்போ எத்தனை பேர் எடுத்தாங்க, அதில் எத்தனை ஆம்பளை எத்தனை பொம்பளை குழந்தைகள் எத்தனை கொடுத்தாங்க, அதுல பொம்பளை குழந்தை எத்தனை. ஆமா முதல்ல பேசுறது வந்து கவுன்சிலர். நான் சொன்ன கவுன்சிலர் அடிக்கிறதுக்கு தான் வரான்றேன். இவன் ஆனா அடிச்சா மட்டும் வேலை செய்யறோம்ல இறங்கி. இதே ஏடிஎம்கேலயும் கவுன்சிலர் அடிக்கிறதுக்கு தான் வரா. ஆமாடா, ஆனா அவன் இறங்கி வந்தானே, அததான் நான் சொல்றேன். நீங்க அது வரல போட்ல எதுக்கு நான் வரணும் நீங்க தான் சொன்னீங்க. எப்ப புரியல நேத்து சொன்னீங்களே, அது டில்லி பாபு சொன்னதை நான் சொன்னேன். டில்லி பாபு அதான் சொன்னா, டில்லி பாபு தான் சொன்னா. அந்த வார்த்தையை ரெக்கார்ட் பண்றதுக்காக சொல்றீங்க, பேசிக்கிட்டா என்ன இருக்கா? டில்லி பாபு தான் வந்து சொன்னா. நான் இதுக்கு என்ன போட்டா வாங்கிட்டு ஆமா அவனை கால வச்சு இறங்கி வரணும். அப்படி என்னத்துக்கு கவுன்சிலர் ஆனாரு? பணாடி வரதுக்கு நம்மள பேர் நாய்ங்க செத்து போறது பாக்குறதுக்கு வருவான். சவுத் மெட்ராஸ் மட்டும் எதுக்கு போனாங்க? அடிச்சிட்டு சும்மா இருக்கு. எத்தனை பேர் நீ போய் பாத்தியா? போல சவுத் மெட்ராஸ்ல